வாழ்க வளமுடன். மனிதனுடைய எண்ணம் தான் வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் அனைத்திற்கும் காரணம். அப்படிப்பட்ட எண்ணத்தை நல்ல வகையில எப்படி மாற்றிக்கொள்வது? அருட்தந்தை அவர்கள் கூடக்கூடிய ஒரு கருத்து, எண்ணம் எழும்போதே அது ஏன் என்ற கேள்விய கொண்டு வரணும். அப்போது அந்த ஆராய்ச்சி சுலபமாக அந்த எண்ணத்தினுடைய காரணம், அதனுடைய விளைவு அத்தனையும் பார்த்துடும். அப்போ விளைவை கணித்து யோசிக்கும் போது எண்ணம் நல்ல பயனை கொடுக்கக்கூடிய எண்ணங்களாக மாறும். அப்போ எண்ணம் எழும்போதே ஏன் என்ற கேள்வி தொடங்க வேண்டும். அப்போது மனிதனின் எண்ணம் அனைத்தும் நல்ல பயன்களை கொடுக்கக்கூடியவைகளாக அமையும் என்பது அருட்தந்தை அவர்களுடைய கருத்து. இருமல் வந்தால் என்ன செய்யலாம்? எலுமிச்சம்பழ ரசம், தேன், கிளிசரின் சமபாகம் கலந்து 3 வேளை 1 ஸ்பூன் அளவு சாப்பிட இருமல் குணமாகும். வாழ்க